ஹே கைஸ், மூன்ஃபீலேருந்து பாய் வீட்டு கல்யாண பிரியாணி மசாலாவை பற்றி நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பார்த்துருப்போம், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம். ஸோ உண்மைதானா அப்படின்னு தோணுச்சு, உடனே ட்ரை பண்ணிட்டேன். அண்ட் இது பார்த்தோன்னா நல்ல ஸ்பைசியான பிரியாணி, ப்ராப்பரான ஸ்பைசஸை ப்ராப்பரான ப்ரொப்போர்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஒரு பிரியாணி லவர், அதுவும் ஸ்பைசி பிரியாணி லவருக்கு இது ஒரு டிவைனான ஒரு பேக். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அவங்களே 10 ஸ்டெப்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் என்னென்ன ஆட் பண்ணணும் அதோட மெஷர்மெண்ட்ஸும் அவங்களே கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து 1 kg பிரியாணிக்கு எப்படி செய்யணுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் அண்ட் கீ ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் க்ரீன் சில்லிஸ் அண்ட் டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவங்க வந்து அந்த பேக்ஸ், இப்போ மூன்ஃபி பிரியாணி மசாலா அப்படின்னு எவ்வளோ பவுடர் போடுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் 1 kgக்கு வந்து 50 கிராம்ஸ் ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த 50 கிராம்ஸ் வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன பேக்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ 200 கிராம்ஸ் பேக் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம், அதில் 450 கிராம்ஸ் பேக் இருந்தது. ஸோ 1 kg செய்கிறோம் அப்படின்னா டக்குன்னு அந்த ஒரு பேக்கை கட் பண்ணி ஈஸியாக எம்டி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்தது, ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளாக இருந்தது. இதில் நம்ம வந்து கொரியாண்டர் அண்ட் மின்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மூன்ஃபி மசாலாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணோன்னே ப்ராப்பராக அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, அந்த அரோமா. ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தாலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நான் வேறு எந்த மசாலாஸையும் இவங்க ஆட் பண்ணவும் சொல்லலை, நான் ஆட் பண்ணவும் இல்லை. ஒன்லி அந்த மசாலாஸ் மட்டும்தான். அப்புறம் கர்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கர்டும் லெமன் ஜூஸும் வந்து புளிஞ்சோட சொல்லியிருந்தாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த கலரை பார்த்தா லைட்டாக பயம் வரும்ல. சம்டைம்ஸ் வந்து நல்ல ஸ்பைசி பிரியாணி அப்படின்னா வந்து கொஞ்சம் திகட்டும், நெஞ்செரியும், இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகள்லாம் வரும். பட் இதில் வந்து சுத்தமாக அந்த மாதிரி வரல, ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் நம்ம வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் ஒரு பெரிய ஒரு ஃபீலிங் என்னென்னா வந்து சிக்கன் கறி செய்கிறதுக்காக தான் வந்து சிக்கன் வாங்கிடணும். ஸோ பிரியாணி ஐடியாவே இல்லை, அதனால லெக் பீஸ் இல்லை, அதோட லைட்டாக ஒரு ஃபீலிங்ஸ். அது சிக்கனையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான வாட்டர் வந்து ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சோடனே நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிடலாம். சால்ட் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த குக்கிங் டைமும் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை ப்ராப்பராக அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலே ப்ராப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். அண்ட் நம்மளோட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே யம்மியாக இருந்தது, கொஞ்சம் கூட திகட்டலை. அண்ட் ப்ராப்பரான ஒரு ஸ்பைசியான ஒரு பிரியாணி. அண்டு ஸ்மெல்லே வந்து திருப்பி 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 சாப்பிட்ணும் போல் இருந்தது. நான் கண்டிப்பாக அகேன் பிரியாணி அப்படின்னா நான் மூன்ஃபி மசாலாஸை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவேன். திருப்பி இன்றைக்கும் இதே பிரியாணி கொடுத்தா கூட எனக்கு திகட்டாது, அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் இந்த பிரியாணியை பற்றி உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys, bye.